இவங்க 3 பேர் இவ்வளோ வேகமாக எங்கே தாங்க போகிறாங்க? வாங்க இவங்களை பின்தொடர்ந்து பார்ப்போம். நில்லுங்கப்பா. சிவகங்கை மாவட்டம் இங்கே மாதிரி ஒன்று கலிங்கு பத்திக்கு வச்சிருக்கோம். தம்பி மேமோடியா அருவிக்கு போனோம். தம்பி மேமோடியா அருவிக்கு போனோம். அதை வைங்க, எங்க பொட்டுன்னு எடுத்து கொண்டு வரீங்க, இங்க வந்து மாத்திக்குவோம். இவங்க வந்திருக்க இடம் பாருங்க, ரொம்ப அழகா இருக்குங்க. வாங்க இந்த இடத்த பற்றி பார்ப்போம். இது வேறு எதுவும் இல்லைங்க, நம்ம கலங்கு கம்மா நீர்வீழ்ச்சி தாங்க இது. இந்த நீர்வீழ்ச்சி பாருங்க, நம்ம சிவகங்கை மாவட்டம் சிங்கம்னாரி ஒன்றியம் ஏரியூர் பக்கத்தில் கலுங்குப்பட்டிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. இது பாருங்கள், நம்ம மயில்ராயங்கோட்டை நாட்டு பகுதியில் அமைஞ்சிருக்குங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குதுன்ட்டு, எவ்வளோ நீர் வருதுன்னு பாருங்கள், அருமையாக இருக்குங்க. இந்த கலுங்கு கண்மா பாருங்கள், ரொம்ப தூரம்லாம் இல்லைங்க. இந்த கம்மாயிலிருந்து ஒரு 100 அடி தூரத்தில் தான் திருப்பத்தூர்லேருந்து கீழே உழவு வழியாக மதுரை பைபாஸ் போகிற ரோடு அமைஞ்சிருக்குது. அடுத்து இந்த கலுங்கு கம்மாயிலிருந்து ஒரு 200 அடி தூரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு விவசாய கல்லூரி இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா மதகுப்பட்டி, திருப்பத்தூர், கீழே உழவு, உரங்கான்பட்டி, இந்த மாதிரி ஊர்கள்லாம் ஒரு 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குதுங்க. அடுத்து பாருங்கள், மேலூர், காரைக்குடி, சிவகங்கை இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 20 கிலோமீட்ரு தூரத்தில் இருக்குது. ஆக மொத்தத்தில் நிறையா சிட்டிகளுக்கு மத்தியில் தான் இப்படி ஒரு இடம் வந்து அமைஞ்சிருக்குது. அதனால் எல்லா ஊரில் உள்ள மக்களும் கண்டிப்பாக இதை வந்து பாருங்கள், ஓகேங்களா? பக்கத்தில் சிட்டியிலேருந்து ஆல்மோஸ்ட்டு நிறையா மக்கள் வந்து பார்த்துட்டாங்க. இப்போ இதுவே வந்து நான் ஒரு 7வது நாள் தான் இந்த வீடியோ எடுத்தே போடுறேன். அதாவது நிறையா மக்கள் வந்து பார்த்துட்டாங்க. இன்னமும் பார்க்காத மக்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதை வந்து பாருங்கள், ரொம்ப பிடிக்கும். கண்மாயை சுற்றி சின்ன சின்ன ஊர்கள்லாம் இருக்குது. ரோடு வசதி நிறையாவே இருக்குது. ரோடு ஃபுல்லாமே பார்க்கிங் தான். கம்மாய்க்கு முன்னாடி பெரிய பொட்டல்லாம் இருக்குது, அங்கேயும் பார்க்கிங் பண்ணிக்கலாம். அதனால் எல்லாருமே வந்து குட்டி யானை, காரு, பைக்கு இந்த மாதிரி நிறையா இதுலேருந்து வர்றாங்க. அப்புறம் அங்கேயே கடையெல்லாம் இருக்குது, பச்சிலாம் சுட சுட செஞ்சு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இப்போ இங்கே கொண்டு வந்துக்கிட்டு தான் இருக்காங்க கடை சம்மந்தமாக. அது பார்த்திங்கன்னா நிறையா வந்து கட்டு சோறும் கட்டிக்கிட்டு வந்துடுறாங்க. அந்த மாதிரி நீங்களும் ஒரு பிக்னிக் போகிற மாதிரி அழகாக ரெடி பண்ணிக்கிட்டு வாங்க. பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குது. அதாவது டைம் ஆயிடுச்சு, டைம் ஆனாலும் அவ்வளோ கூட்டம் வந்துக்கிட்டே இருக்குதுங்க. சரமாரியாக வந்துக்கிட்டே இருக்காங்க. பாருங்கள், இது வந்து அந்த கலுங்கு கண்மாய்க்கு முன்னாடி உள்ள இடத்துல வந்து கார் பார்க்கிங் பண்ணியிருக்காங்க. அது போக வந்து கண்மாய்க்கு பின்புறமாக ரோடெல்லாம் இருக்குது. அது ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ஆரம்ப வீடியோவிலே நீங்கள் பார்த்துருப்பீங்க எவ்வளோ கார்லாம் நின்றுச்சுன்னு. அந்த மாதிரி ரோடு ஃபுல்லாக கார் நிற்கிற அளவுக்கு வசதிகள் இருக்குது. அடுத்து கம்மாய்க்குள்ளரையும் இறங்கி சூப்பராக குளிக்கிறாங்க. அடுத்து கலுங்கு பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக கட்டி வச்சுருக்காங்க. இப்படி ஒரு நீர்வீழ்ச்சி வந்து இப்படி ஒரு கிராமத்தில் இருப்பது ரொம்ப சிறப்பு. எல்லா மக்களும் ஃபோட்டோ பயங்கரமாக எடுக்கிறாங்க. அதனால் எல்லா மக்களும் வந்து நல்லபடியாக ரசித்து ஃபோட்டோலாம் எடுத்துக்கிறோங்க. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நமது ரியல் பாஸ் மீடியாவின் அன்பு வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
சாப்பிட்டு